Earphones. Mom, earphones please. உன் விஷயம் தெரிஞ்சோடனே நான் நினைச்சேன். என்னடா சொல்ற? மச்சி, பசங்களுக்கு நான் அப்பவே சொன்னேன். பொண்ணோட ஸ்பீடுக்கு அந்த பொண்ணை புரிஞ்சுக்கிறதுக்கு 10 நாள் தேவைப்படாது. நான் சொன்ன மாதிரி 7 நாளே புரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிட்டனால தான் இளைய நாள்ல வந்தேன். சரி சரி, வெட்கப்படாத. கல்யாண வேலைகள் எப்படி போயிட்டு இருக்கு? கடுப்பேத்தாத. வண்டி ஏறி எல்லாத்தையும் சொல்றேன். என்னடா சொல்ற? வண்டியை தான் நான் வாங்க நோட்டுக்குள்ள சொல்றேன். மச்சான் சொல்றதுதான் உண்மையா? டேய், சும்மா மறுபடியும் லாபத்தாத. மச்சான் ஏன் இந்த ரோட்ல வர? அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துல எரிச்சலா இருக்கா? ரொம்ப ஓவரா பண்ணாத. ஏய், இது தனிதா. ஏண்டா? டேய், மச்சான். டேய். ஹலோ பிரதர், நீ யார் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா தயவு செஞ்சு இந்த இடத்துல நின்று லோ பண்ணாத. வாக்குப்படி இந்த மண்ணு சரியில்லை, வாழ்க்கைப்படி இந்த பொண்ணுங்களும் சரியில்லை. ஏய், சும்மாடா. சொல்றது கேளு. முத அவளுக்கு சமைக்க தெரியுமான்னு கேளு, குழம்பைக்கு தெரியுமான்னு கேளு, கோலப்பட தெரியுமான்னு கேளு. நாட்டுக்கு நிறைய கலை மச்சான் கேட்டுருக்கேன். நீ சும்மாடா. எல்லாத்துக்கும் மேல நாயை கொஞ்சம் வேணா கேளு. ஆமான்னு சொன்னா கிலோ. Hello. உன் குழம்பு நாரிடும். டேய், கக்கமா சொல்லுவா கேட்காத. உங்க அம்மா சொல்லுவா கேளு. பல்லாமா பயங்கரமா பின்னாடி விடுப்பா. ஏண்டா இப்படி பேட்டி மாதிரி நடந்துக்கிற? எல்லாரும் பாக்குறாங்க. உனக்கு என்னடா மட்டும்தான் தெரியும். என்னோட நிலைமை யாருக்கு வரக்கூடாது பதவத்து தாண்டா. சரி வா. வாடா. சார், ஒரு வாரமா எங்க சார் போயிருந்தீங்க? கூட்டு வாழை கொடுத்துருங்க. இவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா? அதை விடுங்க. உங்க தேவதை எப்படி சார் இருக்காங்க? தேவதை சார், பைக் எங்க கொடுத்துறாதீங்க சார். எனக்கு ஓட தெரியாது. என்னக்கா ஜாலியா உட்காந்து டிவி பாக்குறேன். ஒரு வேலையும் இல்ல, எல்லா வேலையும் காயத்ரியே பிடிச்சிட்டாங்க. காலையில இருந்து படிச்சுட்டே இருக்கா. காலையில இருந்து படிச்சுட்டு இருக்காங்க. கூப்பிடுவாங்க. காயத்ரி, என்னம்மா? பாப்பா, மாமா என்னமோ கேக்குறாரு, சொல்லு. என்ன மாமா? என்னடி காலையில இருந்து படிச்சுட்டே இருக்கியா? ரொம்ப படிக்காது, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு. நல்ல பாட்டுல நல்ல பாட்டு தான். என்னடி ஆச்சு உனக்கு? ஏறி போட்டு தூக்கி எறிஞ்ச. டிவியில பட்டதா என்ன ஆயிப்போம்? லவ் பண்ணும்போது இப்படிதான் ஆடி பாடி இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஆனா 6 நாள் கொண்டாடினா போதும். அழ வச்சு என்னடி சொல்றேன்? அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அது ஒண்ணும் இல்லம்மா, என் ஃப்ரெண்டோட அக்கா ஒருத்தர் இப்படிதான் இம்ப்ரெஸ் பண்ணி கூட்டிட்டு போய் அழ வச்சு அனுப்பிச்சிருக்கான். அதை நினைச்சாலே டென்ஷனா இருக்கு. சாரிம்மா. டேய் நம்ம ஆரம்பிச்சிடலாம்டா. டேய் இல்ல நல்லா வரலாம். எப்படா வருவாரு? என்னடா சொல்றோம்? யாரா அது? என் அண்ணிதான்டா. 6 மாசமாவே அவன் இப்படிதான். என்னடா சொல்ற? இல்ல 6 மாசத்துக்கு முன்னாடி அவன் ஹாஸ்பிட்டல் போயிருந்தான். அங்க என் அண்ணியை குழந்தை பற்றி அந்த டாக்டர் சொல்றாரு. அன்னையிலேருந்து இப்படிதான். அண்ணன் தான் அண்ணியா பார்த்துக்கிறான். டேய் இதை ஏன்டா எங்ககிட்ட முதலே சொல்ல? இதெல்லாம் எப்படிலாம் மச்சான் சொல்றது? ஹலோ பிரதர்ஸ், சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அண்ணா என்னது அது? எனக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. பேசாம அவங்க வீட்டில் விட்டு விட்டுருக்கானே. உங்களுக்கு எதுக்கு இந்த மீன் சர்வம்? என்னப்பா என்ன பேசுறேன்? அவன் என் பொண்டாட்டி, என்ன நம்பி வந்தவன். நான் தான்ப்பா அவள் போறாங்க. இந்த ஒரு சின்ன குறைக்காக அவளை நான் ஒதுக்கிட்டேன்னா அவள் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை, கனவு, ஏக்கம் இதெல்லாம் கலைஞ்சிடாது. அவளுக்காக வாழ்றது வாழ்க்கையில் நம்மளை நம்பி இருக்காங்க, அவங்களுக்காக வாழ்றதுதான் வாழ்க்கை. அதுதான் சுகம். 1000 கஷ்டம் வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது தான் வாழ்க்கை. அவள் தான் எனக்கு எல்லாமே. காயத்ரி, காயத்ரி ப்ளீஸ். என்ன உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? உன் நிச்சயதார்த்தத்துக்கு நாங்களாம் மிஸ் பண்ணிட்டு போனாலும் வந்துக்கிறோம். தேங்க்ஸ். உங்களாம் வெக்கமா இல்லை? டேய்
சும்மா தான் நல்லா இருக்காது. ஆனா ஒரு விஷயம், உன்னை பின்னால வந்து லவ் பண்ண வச்சது என்னமோ கார்த்திக் தான். ஆனா என்னை கூட்டிட்டு போறதுன்னு செத்து போயிடுவேன்னு சொன்னது நீ. உன்னை தேவதைன்னு சொன்ன முடியல பாரி கொடுத்தான், சொகுசா பார்த்துவேன், உனக்காக தான் கஷ்டப்பட்டான். உண்மையான லவ்ங்கிறது கனவு கண்டதுல இல்லை, யதார்த்தத்தை ஏத்துக்கிறது. அவசரப்பட்டு முடிவு பண்ணிட்டு ஆயுசு கொடுத்து கஷ்டப்படாத. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது தான் வாழ்க்கை. அவள் தான் எனக்கு எல்லாமே. எனக்காக வேலைக்கு போறியா கார்த்திக்? உங்க மாமா ஒண்ணு என்னையும் அனுப்பது. நம்ம 2 பேரும் ஒருத்தர் புரிஞ்சுட்டு ஒரு பக்கம் நடத்துமான்னு பார்க்கலாம். நீ இப்படி இருந்தா எப்படி? Bagat. காயத்ரி, இதெல்லாம் நீயா செஞ்ச? என்னால நம்பவே முடியல. இப்ப சமைச்சாதாம்மா அவன் வேலைக்கு போகும்போது கொண்டு போக முடியும். என்ன சொல்ற? இல்லம்மா, இப்போ நானும் சமைச்சாதான் உன் வேலை கொஞ்சம் குறையும்னு சொன்னேன். பாத்தியாடா அவளை? பார்த்தேன். உள்ள பேசுறதெல்லாம் கேட்டியா? கேட்டேன். உங்க நிச்சயதார்த்தம் நெருங்க நெருங்க அவன் நல்லா மாறிட்டான். ஆமா மாறிட்டான். எஸ்கர்ஷன் போனவ எப்படி வந்து நிக்கிறா பாரு. அவன் எஜுகேஷன் போனது எனக்கு தான் தெரியும். Yes. நீ மட்டும் குடிச்சு செத்து போயிட, நான் மட்டும் உயிரோட இருக்கணுமா? நானும் செத்து போறேன் போ. சாமி, உங்களோட சக்தி வாய்ந்த சொல்றாங்க. நம்ம 2 பேரும் ஒருத்தர் தெரியக்கூடாது. அப்படி திடீர்னு சூழ்நிலை வந்தா உங்களோட இருக்கக்கூடாது. இது உங்க மேல சத்தியம். உயிரே உயிரே என்ன இதழே இதயத்தை சுருக்கையே தந்தாய். அழகே அழகே என்ன இதழே உயிரில் வலிப்பையே தந்தாய். அன்று வயல் போல ஜொலி ஜொலித்த காதல் கருமாய் கரைந்ததே. வெண்மீனை போல நெஞ்சில் இழைத்த காதல் இன்று விண்மீனியாக மறைந்ததே. உயிரே உயிரே என்ன இதழே இதயத்தை சுருக்கையே சாய்ந்து வாழ்ந்த நாட்கள் தொப்புள் கொடியாய் வீழ்கிறன. கண்கள் பார்த்து வளர்ந்த காதல் எரிமலை குழம்பாய் சூழ்கிறது. பாடத்தாய் வரை பாடும் உடலிலே உயிரும் பிரிந்து போனதையே. சாவரும் வரை சாவம் தரும் நிலை சகித்து கொள்ள துணிந்ததையே.
முதல் காதலை மறப்பது கடினம், மறந்தாலும் வாழ்வது கடினம். இந்த வாழ்க்கை 100 நொடியும் அந்த நரகத்தின் கொடுமையையும். உயிரே உயிரே என் வயிறு நீ இதயத்தில் சுழிக்கையில் தந்தாய். அழகே அழகே என் வயிறு நீ உயிரை பனிக்கையில் தந்தாய். नहीं खा तो उसका माँ तो नहीं हाँ तो नहीं खा तो उसका मामा ये कैसे होता है कावड़ा वाल बैठा हाँ अंगे कावड़ा वाल बैठा 10 to 15 minutes. அந்த வீட்டு நோய் வாய்ப்படுவது குறைவாக இருக்கும். எந்த வீட்டில் டெக்கால் பழக்கம் உள்ளதோ அங்கே இருப்பவர்கள் குறைவாக நோய் வாய்ப்படுவார்கள். ஏனென்றால் இது தருகிறது 100 வகையான நோய்களை தரும் கிருமிகளிடமிருந்து பாதுகாப்பு. என் வீட்டில் நான் உன்னை பிரீத்தி தானே கேட்டேன். எல்லாம் ஒண்ணுதான்னு சொன்னாங்க. பட் இதுல ஸ்பெஷல் மோட்டார் இருக்கு. 30 நிமிஷம் நிக்காம இருக்கிற பவர் இருக்கா. 215 hours ஃபுல் லோட் டெஸ்ட் செஞ்ச தம் இருக்கா. என் மைண்ட மாத்த பார்க்காத. மிக்சர் கிரைண்டரை மாத்து. இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து வந்த தூக்கிடு. பிரீத்தியில மோட்டர் மட்டும் இல்ல, ஒவ்வொரு பாட்டும் பார்த்து செஞ்சு 38 வருஷத்துக்கு மேல மார்க்கெட்ல ஒரே பிரீத்தி தான். இது பிரீத்தி கேரண்டி. மழைக்காலம் என்னவெல்லாம் கொண்டு வருகிறது? டயரியா போன்ற நோய்களா அல்லது ஆனந்தமான சவாரியா? கைகளில் இந்த கிருமிகளினால் நோய்கள் பரவக்கூடும். இவற்றிலிருந்து தப்பிக்க நீங்களும் என்னை போலவே கைகளை கழுவுங்கள் டெட்டால் கொண்டு. இது தருகிறது 100 நோய்களை பரவும் கிருமிகளிடமிருந்து பாதுகாப்பு. அதனால்தான் நான் விரும்புகிறேன் டெட்டால் கொண்டு கழுவிட. டெட்டால் மச்சான், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்டா. என்ன வாசாக்கியா? இல்லடா, போட்டி சாடியில எனக்கு ஒரு ஷர்ட் எடுக்க போறேன்ல. ஓகே, அங்க ஒண்ணு வாங்க இன்னொரு ஃப்ரீன்னு சொல்றாங்க. அட்ரஸ் செகண்ட். அதுல ஒண்ணு எனக்கு, இன்னொன்னு உனக்கு. எனக்கா? ஒன்று வாங்குங்க, 2 எடுத்துட்டு போங்க. ஆடி சேல் போட்டி. நன்றிடா. ஒரு பெயர் பல முகம் இருக்கும் ஒரே இடம். இது ஒரு பொருள். அது என்ன? எனக்கு யூஸ் ஆகுமா? ரொம்ப. நமக்கு எப்படி? உனக்கும் தான். நாங்களும் லைக் பண்ணுவோமா? அதான் ஆல்ரெடி லைக் பண்ணிட்டீங்களே. எனக்கு பிடிச்ச பொருளா? ரொம்ப கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் ஜி ரைட். அப்போ கிடைக்கும் மேடம். நம்ம வசந்தோ எப்பவுமே எழுச்சி வாங்க வசந்தோ வாங்க. வசந்த் அன்கோ, இந்தியாவின் நம்பர் 1 டீலர். வேர்வையில் ஏற்படும் துர்நாற்றத்திற்கு காரணம் கிருமிகளாகவும் இருக்கலாம். அதனால்தான் டெட்டால் கோ. இது தருகிறது துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் கிருமிகளிடமிருந்து 100% சிறந்த பாதுகாப்பு மற்றும் மென்தால் வைக்கிறது ஃப்ரெஷ்ஷாக. என் வீட்டில் டெட்டால் சுத்தம். BCCI ஐஸ்வர்யா வணக்கம். வசந்த் மூவிஸ் வணக்கம். லேட் பண்ணாதீங்க. BCCI ஐஸ்வர்யா ready to occupy apartments. Just rupees 34 lakhs onwards. Call 4656-2656. நைட்டு வணங்குவோ. எவரெஸ்ட்னா ஸ்டெபிலைசர் மட்டும் இல்ல. நான் வீட்டு உபயோக பொருட்கள் தான். எவரெஸ்ட் ஸ்டெபிலைசர். எழுச்சி வாங்க வசந்தோ வாங்க. வசந்த் அன்கோ, அரசன் சோப், ரொம்ப நல்ல சோப். பிரீத்தி. வேகமா கூல் பண்ணிக்கலாம். என்னோட Whirlpool 3 கூலிங் வாட்டர் ஈஸியாக. பெரிய காம்டன் ஆரா ஆன்டி-டஸ்ட் ஃபேன்ஸ் 5-year Duratec வாரண்டி உள்ள காம்டன். ஒன்று வாங்குங்க, 2 எடுத்துட்டு போங்க. ஆடி சேல் போட்டி. ஒரு கல்லுல 2 மாங்கா. இனிமே ப்ரீமியர் ஸ்டெபிலைசர் தான் வேணும்னு கேட்டு வாங்குங்க. Premier Stabilizer Doctor Back Mattresses. Sleep undisturbed. மற்றும் காஃப். Dear Karthik, நான் தேவதை இல்ல காயத்ரி. எனக்கு எல்லாமே இப்பதான் புரியுது. நீ எனக்காக இஷ்டப்பட்டு செஞ்சதையும் கஷ்டப்பட்டு செஞ்சதையும் உன் காதல் பிரிஞ்சு புரியாத என் காதல் நான் இறந்து போகாத உனக்கு புரியட்டும். இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. குடும்ப கௌரவத்துக்காக அது என்னால மறக்க முடியாது. ஆனா அடுத்த நிமிஷமே நான் இறந்துருவேன். அடுத்த ஜென்மத்துல உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். உன்னோட தேவதையா
ஐ லவ் யூ காயத்ரி. காயத்ரி காயத்ரி நானே எல்லாத்துக்கும் காரணம். காயத்ரி என்னால செத்து போயிட்டேன். காயத்ரி என்னை விட்டு போயிடாத காயத்ரி. நீ இல்லாத உலகத்துல நான் இருக்க மாட்டேன் காயத்ரி. கசால வரலாமாங்க கசால பாய் துடிதாய கேக்கலா ஐயோ நான் விஷத்தை குடிச்சிட்டேன் எனக்கு ஆபத்துங்க ஏய் நேத்து நீ குடிச்சது விஷம் இல்லடி. நேத்து நைட்டு நீ வச்ச ரசம். சும்மா விளையாடாத மாமா அந்த விஷத்தை வாங்கிட்டு வந்தது நான் தான் விஷத்தை வாங்கிட்டு வந்ததுன்னு போட்டு தான் அதை மாத்தி ரசத்தை ஊத்தி வச்சவன் நானு. ஓ அப்படியா நான் பயந்தே போயிட்டேன் மாமா அது எப்படி ரசத்தை குடிச்சிட்டு விஷத்தை குடிச்ச மாதிரி வாங்கிட்டேன்? அது ஒண்ணும் இல்ல மாமா நான் அதே ஃபீல்ல இருந்துதான் போட்டேன். ஆரம்பத்துல இருந்து இந்த ஃபீலிங் தாண்டி உனக்கு எடுத்தது. அது கூட பரவாயில்லண்ணா. தவிர்க்கா இருப்பாரு குத்துல சரடி தூத்துல அடிக்குது. ஆனா உயிர் போன மாதிரி கத்துறாரு சார். நான் அதுக்காக கத்தல சார். அப்புறம் இது ஒருக்கார இவரு தடுக்க வரன்னு சொல்லி காலை வச்சுட்டாரு. வழியில கத்துனேன். அப்படி அந்த பொண்ணு மேல இருந்த ஃபீலிங்ல கத்தலையா? அதெல்லாம் நிறைய ஃபீல் பண்ணிடுச்சுடா. அப்படின்னா இப்போ நீ ஃபீல் பண்ணியா கார்த்திக் உனக்காக என் உயிரே கொடுப்பாங்க. ஐயோ இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி சட்டு புட்டுன்னு அடுத்தது என்னன்னு பாக்கலாம்ல. அப்புறம் என்ன நான் ஒரு நல்ல நாளா குடிச்சு வச்சிருக்கேன் நீ கொஞ்சம் வாய மூடியா? எல்லாம் நீ குடிச்ச டேட்டால தான் இவ்வளவு பிரச்சனை. மரியாதையா பிரிஞ்சிருக்கேன்னு சொன்னா வாழ போறேன்னு போனீங்க. சரி போங்க நினைச்சு வச்சா பிரிஞ்சு வந்தீங்க. சரி பிரிஞ்சு தொலைங்கடான்னா செத்து போடுறீங்க. நீங்க என்ன பைத்தியமாடா? லவ்ல நல்ல லவ் கெட்ட லவ் எதுவும் கிடையாது. எல்லாமே நல்ல லவ் தான். நாம எடுக்கிற டிசிஷன்ல தான் நல்லதாவோ கெட்டதாவோ காட்டும். நான் மட்டும் 10 நாள் டைம் கொடுத்து உங்களை அங்க அனுப்பாம இருந்திருந்தா இங்க நடக்கிற இந்த சாவு அங்க நடந்திருக்கும். பணம் இருக்கும் போது சந்தோஷமா இருந்த லவ் பணம் இல்லைன்னு இப்ப பறந்துச்சு பாத்தியா? நல்ல லவ்க்கு முக்கியம் மனசை புரிஞ்சுக்கிறதும் பணத்தை சம்பாதிக்கிறதும் தான். ஒரு லவ் ஜெயிக்கணும்னா அதுக்கு மெச்சூரிட்டி அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டேட்டஸ் தேவை. உங்ககிட்ட அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான் இருக்கு. மெச்சூரிட்டி ஸ்டேட்டஸும் இன்னும் உங்களுக்கு வளரல. இதை பார், நல்லா படிச்சு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ற வழியை பார். உன்னை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறேன். டேய் நீ இன்னும் 3 வருஷத்துல ஏதாவது வேலை செஞ்சு தெரியல ஆகி முன்னேறு. அதுக்கப்புறம் தான் உங்க 2 பேரும் கல்யாணம். நான் ரிசர்ச் பண்ணி தெரியல. ஏடா எப்பவுமே உங்ககிட்ட போவாரா? அதெல்லாம் இருக்கட்டும். நாங்க ஊருக்கு போகும்போது நகையெல்லாம் கலந்து கொடுத்தோமே அதை லிஸ்ட் படி கரெக்டா சேர்த்துட்டீங்களா? டேய் நீ இருடா. நீ என்ன சொல்ல போற எனக்கு தெரியும். இவன் काय म्हणाले तो मैं तो रिच और ग्रेट मित्र मराठ करून देऊ माणसाला मामा नाही नी என்ன சொல்ல வர தெரியும் काय म्हटला त्याला कोटे गोल्ड लिगी कोटे विचारला कोण विचारलं गोल्ड यो विचारला कोटे नंतर काम केलं என்ன கார்த்திக் இங்க வந்திருக்க இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கு கார்த்திக் Is it? அடுத்த வருஷம் இந்த வீடை வாங்குறோம் உன் பேர்ல. வா போலாம். எதுக்கு உள்ள வா சொல்றேன். வா உள்ள போலாம். நல்லா இருக்கியா? ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கா? கல்யாணம் எப்ப? கூடி சீக்கிரத்துல. சாக்கிற வரைக்கும் உங்க நினப்பு உன் நெஞ்சிலே இருக்கணும்னு சொன்னப்பா நீ அந்த நினப்ப உசுராவே வச்சுக்கிட்ட. இப்பதான் எங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்தாம்மா தம்பி 2 வருஷத்துக்கு முன்னாடியே உங்க பேர்ல இந்த வீட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாருமா. ஆனா பத்திரத்தை உங்க கையால தான் வாங்கணும்னு சொல்லி என்கிட்ட அவர் வாங்கவே இல்லை. DCC Aishwarya, வணக்கம் வசந்த் மூவிஸ் வழங்கியோ லேட் பண்ணாதீங்க. DCC Aishwarya ready to occupy apartments just rupees 34 lakhs onwards. Call 2656 2656. இணைந்து வழங்கியோ எவரெஸ்ட்
ஸ்டெபிலைசர் மட்டும் இல்ல, நான் வீட்டு உபயோக பொருட்கள் தான் எவரெஸ்ட் ஸ்டெபிலைசர். எரிச்சிருவாங்க வசந்தம் கோவா வசந்தன் கோ அரசன் சோப், ரொம்ப ரொம்ப நல்ல சோப். பிரீத்தி வேகமா கூல் பண்ணிக்கலாம் என்னோட Whirlpool 3D கூலிங் வாட்டர் ஏசியால. புதிய Crompton Aura anti-dust fans 5-year Duratec warranty உடன் Crompton. ஒன்று வாங்குங்க 2 எடுத்துட்டு போங்க. ஆடி சேல். ஒரு கல்லுல 2 மாங்காய். இனிமே Premier Stabilizer தான் வேணும்னு கேட்டு வாங்குங்க. Premier Stabilizer, Dr. Back Mattresses. Sleep undisturbed. மற்றும் காஃப். வசந்த் டிவி, உள்ளங்களின் மகிழ்ச்சி, எண்ணங்களின் எழுச்சி. இந்தியா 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 எங்கள் தேசம் இந்தியா, வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் வசந்த தேசம் இந்தியா. இந்தியா இந்தியா
தேசம் இந்தியா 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 வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் வசந்த தேசம் இந்தியா இந்தியா கையிலிருந்து வெளியே தெரியும் போது உதவிக்கு வந்தது டெர்பினாஃபின் 4 மடங்கு வேகத்துடன் தொற்றுகளை நீக்கும் மேலும் மெக்டான் குளிர்ச்சி ஏற்படுத்தும் ஏற்பாடு கொடுங்க சரியா போக்குங்க ஒரு பேர் தலைமுகம் இருக்கும் ஒரே இடம் இது ஒரு பொருள் அது என்ன எனக்கு யூஸ் ஆகுமா ரொம்ப நமக்கு எப்படி ஆல்ரெடி லைக் பண்ணிட்டீங்களே எனக்கு பிடிச்ச பொருளா ரொம்ப கண்டுபிடிச்சிட்டேன் ஏஜி இந்தியாவின் நம்பர் 1 டீலர். ஏன் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேங்கிற? சென்னையில புது பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது அங்கேயா? பேங்க்ல வேலை செய்யறவங்க 300 பேர் வாங்கியிருக்காங்களா அந்த இல்லையா? பொண்ணை அந்த பையனுக்கே கட்டி கொடுக்கணும். இதுதான் இந்த நாட்டு அம்மையோட தீர்ப்பு. வெயிட் பண்ணாதீங்க. TCC Aishwarya ready to occupy apartments fully furnished near Guruvachari opposite to SRM University. Just rupees 34 lakhs onwards. Call 2656 2656. அரசன் சோப் வழங்கும் தேனருவி வழங்குவோம். அரசன் சோப் ரொம்ப ரொம்ப நல்ல சோப். இழந்து வழங்குவோம். Dr. Black mattresses. Undisturbed. மற்றும் வசந்தம் எனப்பா காய்ச்சிப்பா படுப்புறேன். பாட்டில் ஏதோ ஓடிட்டு இருக்கு.